ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே மூக்கையூர் கடற்கரையில் காதலனுடன் வந்த கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் பத்ம ஈஸ்வரன், தினேஷ்குமார், அஜித்குமார் ஆகிய மூவருக்கு ராமநாதபுரம் மகளிர் நீதிமன்றம் தலா 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. கல்லூரி மாணவி மற்றும் காதலன் இடம் இருந்து திருடிய நகைகளை வைத்திருந்த பத்ம ஈஸ்வரனின் தாய் வில்லம்மாளுக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.